ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குக் வித் கோமாளி ரெசிபி தொன்னை பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி பிடிக்காதவங்க மோஸ்ட்லி யாரும் இருக்கவே மாட்டாங்க. எனக்கும் ரொம்பவே பிரியாணி பிடிக்கும். பிரியாணின்னு பேர் சொன்னாலே பிடிக்கும் அப்படின்றவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதோட நம்ம சேனலில் 3rd giveaway அனௌன்ஸ் பண்ணியாச்சுங்க. வீடியோ லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டில் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கை நிறைய புதினா சேர்த்துக்கோங்க. புதினா மல்லியோட ஃப்ளேவர் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால் நிறையவே சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு கை நிறையா மல்லி இலைகள், கூடவே இதில் நம்ம பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். இதோட காரம் தான் அதிகமாக இருக்கணும், மிளகாய் தூள்லாம் கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். ஒரு 4 போல் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப காரமாக இருக்குது இந்த மிளகாய், அதனால் 4 சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி சிக்கனை மேரினேட் பண்ணாமல் சேர்த்துருக்கேங்க. மேரினேட் பண்ணுறதும் எப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இன்றைக்கி குக்கரில் பண்ண போகிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சம் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமா கொஞ்சமாக கல்பாசி, அன்னாசி பூ சேர்த்துருக்கேன். கூடவே பிரிஞ்சி இலையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக கலந்துக்கோங்க. எண்ணெயில் லைட்டாக பொரிஞ்சு வர்றப்போ நல்ல மணமாக இருக்கும். இப்போது இதில் ஒரு வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதை உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 5லேருந்து 6 போல் முந்திரி சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்த்து சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும் நமக்கு, அதுக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதக்கினதும் இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நிறைய கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும் ஃப்ளேவர் இதுக்கு. இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது வதக்கிறப்பவே நமக்கு நல்ல ஒரு மணம் வரும். இப்போது நம்ம இதில் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாரில் அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம், இதை நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்குனதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துட்டு பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ரொம்ப கொஞ்சமாக 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மல்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்க்கலன்னு நினைக்காதீங்க, மல்லி பவுடர் வீட்டில் பண்ணது, மஞ்சள் சேர்த்து அரைச்சதுனால நான் மஞ்சள் தூள் சேர்க்கலை. இதிலே இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் தனியாக சேர்த்துட்டோம்னா கலர் ரொம்ப பிரைட் ஆகிடும், அதனால் சேர்க்கலை. நீங்கள் வெறும் மஞ்சள் தூள் சேர்க்குறப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணி ஒரு மைல்டான கலரில் இருக்கணும் பார்க்குறதுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன விஷயம் மறந்துட்டேன், அதுக்காக சாரி. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நான் தயிர் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்காமல் கொஞ்சம் லேட்டாக சேர்த்துட்டேன். அப்புறமா சிக்கனை மேரினேட் பண்ணி எப்படி பண்ணுறதுன்றதும் சொல்லிடுறேன். வாஷ் பண்ண சிக்கனில் தயிர், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் ஊறினதும் அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் சிக்கனை அப்படியே சேர்த்துடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு சிக்கன் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 1.5 கப் தான் தண்ணி வைக்க போகிறேன். ஆல்ரெடி நமக்கு சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். மசாலாவில் தண்ணி சேர்த்துலாம் அரைச்சிருக்கோம்ல, அதனால் தண்ணி கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. ஃபஸ்ட்டு 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/2 கப் தண்ணியை மிக்சர் ஜாரில் சேர்த்து அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொதித்ததும் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நான் ஒரு 10 நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல தயிர் சேர்க்க மறந்துட்டேன் அப்படின்ட்டு, நான் இப்போ தாங்க சேர்த்தேன். நீங்கள் தயிர் முன்னவே சேர்த்துருங்க, கண்டிப்பாக தயிர் சேர்க்கணும். இது போல் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இப்போது அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சேர்க்குறப்போ நம்மளுக்கு குழையாமல் நல்லா சூப்பராக பிரியாணி கிடைக்கும். நம்ம ஊற வச்சுருந்த அரிசி எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நான் 1/2 லெமன்லேருந்து பாதி போல் லெமன் ஜூஸ் தான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. காரம் குறைவாக இருக்குண்டா மிளகாய்த்தூள் எதுவும் இப்போதைக்கு சேர்த்துறாதீங்க. உங்களோட மிளகாய் அதுதான் அதிகப்படுத்திக்கணும் காரத்துக்கு. மிளகாய்த்தூள் சேர்த்தா கலர் கண்டிப்பாக மாறிடும். ஒருவேளை காரம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்டா கூட பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு
கடைசியாக கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலைகளை சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக 15 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு விசில் வந்துடும். இது இருக்கட்டும். அடுத்து தொன்னை பிரியாணியை தொன்னையில் தான் சர்வ் பண்ணுவாங்க. என்கிட்ட இல்லை, நான் வாழை இலையில் தொன்னை பண்ணிக்க போகிறேன். அதுவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இலையை கொஞ்சம் ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. இது போல் கொஞ்சம் ஈவனாக கட் பண்ணிவிட்டு ஒரு சைடில் வாழை இலையோட 2 கார்னர்லேயும் இது போல் ஒரு குட்டி ஃப்ளீட் வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ண எட்ஜஸ் வந்து பிரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக அப்படி டூத் ஸ்டிக் வச்சு இன்சர்ட் பண்ணிவிடுங்க. வாழை இலை கிழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் சன்லைட்லேயோ அப்படி இல்லைன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி லைட்டாக காட்டிட்டு அதுக்கப்புறமா ஃபோல்ட் பண்ணுங்கள். கிழிஞ்சு போகாமல் இருக்கும். இது போல் இன்னொரு ஸ்டைல்லையும் நம்ம ஃபோல்ட் பண்ணி டூத் ஸ்டிக் இன்சர்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நான் கொஞ்சம் பெரிய சைஸ் பண்ணியிருக்கேன். மேலே இருக்கிறத லைட்டாக ட்ரிம் பண்ணிக்கோங்க. அப்போது ஈவனாக தெரியும் பார்க்குறதுக்கு. இது காஞ்சி போன வாழை இலையில் தான் பண்ணுவாங்க. என்கிட்ட இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால நான் அதிலே பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், ரொம்பவே க்யூட்டாக நம்மளோட தொன்னையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம பிரியாணி பார்க்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா மணக்க நம்மளோட பிரியாணி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா சுட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தொன்னையில் சர்வ் பண்ணிடலாம். நல்லா உதிரியாக ரொம்ப சிம்பிளான இந்த பிரியாணியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அப்புறமா ஃபஸ்ட்டு 2 கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணி சப்போர்ட் பண்ணது போலவே 3rd கிவ்அவேலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எப்போதும் ஒரு குட்டி கிஃப்ட் என்னால் முடிஞ்சது கொடுத்துட்டே தான் இருப்பேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் எ நைஸ் டே.